Hello guys, this is from Ojas channel. So title பார்த்தனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்னத்தை பத்தி பேச போறோம்னு. Yes, TikTok competition. இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த வீடியோ and அதோட வின்னர், அதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எவ்வளவு ஓட் கிடைச்சிச்சு, அப்புறம் ஒன்னாவது ரெண்டாவதுக்கு வந்து பரிசு கிடைக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம். and 3 4 5 அந்த 3 பேருக்கு எவ்வளவு ஓட் கிடைச்சிச்சு and அது யாரு நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் அந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப நன்றி. ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என்னோட சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காம்படிஷன் அப்புறம் ஏதாச்சும் ஈவென்ட் அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோன்னா நம்ம வந்துட்டு மொதல் இன்ஸ்டாகிராமில் தான் வந்துட்டு அப்டேட் பண்ணுவோம். ஸோ இன்ஸ்டாகிராமை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க, இன்னும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா. ஓகே காய்ஸ், ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ரிவீல் பண்ணுற நேரம் வந்தாச்சு. ஓகே, 5வது நிறைய கமெண்ட் வந்திருக்கு. ஏறக்குறைய ஒரு 1300+ 1380-90 கிட்ட வந்துச்சு. ஏறக்குறைய 1400 கிட்ட வந்துருச்சு. ஸோ எல்லா கமெண்ட்டையும் ஒன்று ஒன்றா நான் எல்லா கமெண்ட்டையும் படித்து பார்த்தேன். நிறைய பேர் ரொம்ப எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் லாங் இவ்வளோ பெரிய ஷார்ட் எஸ்ஸே மாதிரிலாம் எழுதி அனுப்பியிருந்தீங்க. அண்ட் அது அந்த பார்ட்டிசிபெண்ட்க்கு வந்துட்டு உண்மையாகவே கண்டிப்பாக சந்தோஷமாக இருந்திருக்கும். அண்ட் அதை படிக்கிறப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ பிளஸ் பண்ணி அவங்க எழுதியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு ஸ்பெஷல் தேங்க்ஸ். ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போவோம். 5வது இடம். இந்த 5 பேரில் மோஸ்ட் கமெண்ட் வாங்கி 5வது இடத்துல யார் வாங்கியிருக்கானா 78 கமெண்ட் வாங்கியிருக்காரு. அவர் 78 கமெண்ட் வாங்கியிருக்காரு. அவர் வந்துட்டு 11ஆம் நம்பர். ஸோ மிஸ்தா ஆஃபிஷியல் அவர் தான் வந்துட்டு 78 கமெண்ட் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 4வது இடத்துல வந்துட்டு 135 135. ஸோ இந்த கமெண்ட் இவ்வளோ பேர் வந்துட்டு 135 பேர் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு யாருன்னா இவங்களுக்கு மொழி. ஸோ இந்த கேர்ளுக்கு தான் வந்துட்டு 135 பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு 3வது இடம். ஸோ மூணாவது இடம் வந்துட்டு இவருக்கும் வந்துட்டு நிறைய கமெண்ட் வந்துச்சு. இவருக்கு வந்துட்டு ஏறக்குறைய 191 கமெண்ட். ஸோ இவர் தான் அது ரெய்னேஷ் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக. ஸோ இவருக்கு தான் வந்துட்டு 191 கமெண்ட். அண்ட் அவரோட வீடியோவும் நல்லா தான் இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த வீடியோவில் வந்துட்டு 5 பேரோட வீடியோ உண்மையாகவே அழகாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து கமெண்ட் பண்ணி நீங்கள் சொல்கிற ஆள் தான் நம்ம வினராக அனௌன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதில் வந்துட்டு அந்த 2 பேர் வந்துட்டு டிசர்விங் தான் இது கிடைக்கிறதுக்கு. ஸோ அவங்க 2 பேர் வந்துட்டு யாருன்னா இவரும் அதுக்கப்புறம் இவரும். ஸோ இவர் பேர் வந்துட்டு தர்ஷன் அண்ட் அவர் பேர் வந்துட்டு அஷாந்தன். இவங்க 2 பேருக்கு வந்துட்டு டோட்டலாக எவ்வளோ கமெண்ட் கிடச்சிருக்குன்னா 2 பேரோட சேர்த்து டோட்டலாக எவ்வளோ கமெண்ட் கிடச்சிருக்குன்னா 796 பேர் வந்துட்டு இவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்தவருக்கு எவ்வளோ கமெண்ட் கிடச்சிருக்குன்னா 461 பேர் அவருக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பிளேஸ் அவருக்கு வந்துட்டு 335 பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஓகே காய்ஸ், இட்ஸ் டைம் டு ரிவீல். ஸோ ரொம்ப நேரமாக இழுத்து பேசிட்டேன்னு தெரியுது. ஓகே, இப்போ நம்ம நேராக ஸ்ட்ரெயிட்டுக்கே போயிடுவோம். 1வது ப்ரைஸ் வந்துட்டு நேராக ஸ்ட்ரெயிட்டாகவே போயிடுவோம். 1வது ப்ரைஸ் வந்துட்டு யார் தைச்சானா வந்துட்டு அஷாந்தன். இவர் தான் அந்த 461 கமெண்ட் வாங்கி தைச்சாரு. ஸோ வாழ்த்துக்கள் அஷாந்தன். அவருக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ஸ்லிப். அவரோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு மறைச்சாச்சு. அவர் பேர் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. அண்ட் 2வது ப்ரைஸ் வந்துட்டு தர்ஷன். அவரோட வீடியோ நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் அவர் வந்துட்டு செகண்ட் ப்ரைஸ் தைச்சிருக்காரு. அவருக்கும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ஸ்லிப், பார்த்துங்க. ஸோ ஆல்ரைட் கைஸ், ஸோ வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா வழக்கம் போல் சொல்கிறது தான். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை வந்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக்கில் கொடுங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நீங்கள் வந்து எங்கள்கிட்ட ஏதாச்சும் கேள்வி கேட்கணும், இல்லை அடுத்த வீடியோ இந்த மாதிரி ஏதாச்சும் போகணும், ஏதாச்சும் சஜஷன் கொடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பர்சனலாக ஏதாச்சும் சொல்ல போகிறீங்கன்னா வந்துட்டு பர்சனலாக சஜஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு நீங்கள் வந்து அங்கே டிஎம் பண்ணுங்கள், அங்கே வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அங்கே வந்து கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் ரிப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், பாய்.